வணக்கம் நண்பர்களே, இதுதான் நம்ம உழவன் டிராக்டர்ஸ். போன வீடியோ போடுறது பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவில் பார்க்குற வண்டின்னு பார்த்தீங்கன்னாங்க ஸ்வராஜ் 744 FE டிராக்டர் தாங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த பார்த்துக்கிட்டு இருக்கிற வண்டின்னு பார்த்தீங்கன்னாங்க ஸ்வராஜ் 744 FE டிராக்டர் தாங்க. இந்த வண்டியினுடைய மாடல்னு பார்த்தீங்கன்னாங்க 2009 மாடலுங்க. இந்த வண்டியினுடைய ஓனர்னு பார்த்தீங்கன்னாங்க 3 ஓனர் ஆயிடுச்சுங்க. இந்த வண்டியினுடைய டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னாங்க அரை கண்டிஷன் பின்னாடிங்க, முன்னாடி வந்து கால் கண்டிஷன் சேர்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த வண்டியினுடைய ஆர்சி கண்டிஷன்னு பார்த்தீங்கன்னாங்க புக்கு பேப்பர் கரண்ட் வித் இன்சூரன்ஸோடு கொடுத்துருவாங்க. அதனால எதுவும் பிரச்சனை இல்லைங்க. 2009 மாடலுங்கிறது இந்த வண்டி சேரோடாத வண்டிங்க. 11 வருஷம் சேர் ஓட்டாமல் வச்சுருக்குறாங்க. 2009 மாடலுங்கிறங்காட்டி உங்களுக்கு ஆர்டினரி ஸ்டேரிங், ஆயில் பிரேக் வந்துடுங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னாங்க ஈரோடு மாவட்டம் modakurichi அருகில் ஆனந்தபாளையத்தில் தாங்க இருக்குது. இந்த வண்டியினுடைய கான்டாக்ட் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க. எல்லோரும் டிஸ்கிரிப்ஷனை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த வண்டியினுடைய கேட்கக்கூடிய ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னாங்க 285 தாங்க கேட்குறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ரேட் இல்லைங்க. நேரில் போய் பார்த்தா அனுசரித்து பண்ணிக்கலாம்னு விவசாயி சொல்லியிருக்கிறாங்க. நன்றி எனது அருமை நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்கள் ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் செட் பண்ணி